உடனே போக வேண்டும். இந்த நிலைமையில் சிங்கப்பூர் மாதிரி கேரளாவில் கட்டடங்கள் பாருங்க எப்படி இருக்குன்னு. இதுக்கு முன்னாடி வரும்போது இப்படி இல்லை, தனித்தனி வீடுகளாக தான் இருந்தது. இப்போ பாருங்க பயங்கரமாக கட்டிட்டாங்க, பார்க்கறதுக்கு அதிசயமாக இருக்குது. பாருங்க கட்டடங்கள் வானளாவ கட்டடங்கள் தான். வீரபூமியில் மத யானை போல் நடைபோட்டு வெற்றி கனிவருவது வீடு திரும்புங்கள். எங்கள் கவலையே உங்களுக்கு வேண்டும். விளையாடும் வெண்ணிலாவும் நீ, வீர உறகு பட்டி வெங்குருதி சாக்காட்டு கணக்கும் தான், நெருப்பு பிடிகாட்டி உரமூட்டும் செங்கதர் வெண்ணொடியும் நீ. தமிழ் பெண்ணே, எண்ணில் பெண்ணெல்லாம் இளம் பூவி அப்பா சந்தைக்கு அவனுக்கு கிடைக்கக்கூடியதெல்லாம் மூத்த தலைவனின் திறச்சொல்லும் கட்டும் கால்களும் விளையாடா கரங்களும் பிள்ளைகளும் வீர ரத்தமும் இந்த பட்டியலில் சேர்ந்த இன்னும் பலரும் கிடைக்கும். உனக்கு எது வேண்டும்? எல்லாமே வேண்டும் அப்பா. ஆனால் உன் மூலமாக என்ன? அவைகளை நானே வாரி எடுத்து வர வேண்டும். அதனால் நானும் புறப்பட்டு போகிறேன். வா போகலாம். இப்போது வேண்டாம் மகளே, நான் வீரவரணம் வேண்டாம். வெற்றியோடு வாங்கப்பா என்று சொல்லுமா? சரி, போய் வாப்பா. நீலவானிலே செந்நிறப்புழம், அந்த வட்ட ஒளியின் பெயர் சூரியன், சுட்டரிக்கும் சென்றுடலம். அதுதான் என் நெற்றியிலே இட்ட இந்த வட்டமான ரத்தம் நிறைக்கும் பரமனுக்கு முக்கண். அது தேவையல்ல வீரன். இந்த வெற்றி விடு ஒன்று போதும். வாழையோட்ட அவர்கள் மீது வேலை குறைச்சு அதனால் விளைவதென்னே நம்மடல் நிலமலா சக்கர் வானம் போ சம்பவள மலை போர் செப்பு தகடடித்து செப்பனிட்ட தரை போர் மாணிக்க களைகட்டி படை திறந்த நெருப்பாற்றை மத்தியிலே ஓடவிட்ட அழகு போர் எதிரியின் ரத்தம் கும்புவென்று கொப்பளித்து மேலெழும்பி எங்கும் நிறைந்த பொருளாய் நம் ஏற்றமது செயலாய் களத்தில் நிறையப் போவதுதான் அதனால் விளையப் போவது. அதுதானே உன் ஆசை, அதுதானே உன் ஆசி சக்கம்மா. என் கணவர் எத்தனை தினம் சுமந்தார் என்று எண்ணி எண்ணி எண்ணமானாது. அது ஒரு கோடி இருக்கும் போ. கொண்டு போய் கொல்லைக்காட்டிலே கொட்டு. அங்கு எருக்கு முளைத்து அதை எருவாக்கி சென்னையில் விளைத்து நாட்டை செழிப்பாக்கு என்று நாம் சொல்லி சிறக்க வேண்டும். அதுதான் எனக்கு வேண்டும். புருஷனை போருக்கு வாணி தாலி மாடக்கூடியது. என் சொன்ன தமிழ் பேசும் திருவிளக்கே எங்கே ஒரு விழியை காட்டு. ஏனத்தா? நான் வேறெடுத்து போக வேண்டாமா? உன் வளைந்த காது என்னை வானெடுத்து போகோ என போதிக்கின்றோம். நீ பெருமூச்சு விட்டு அதையே எரிமூச்சாக்கி எதிரிகளை